ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சடே சமையல். இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக டக்குன்னு ஒரு தக்காளி தொக்கு செய்ய போகிறோங்க. நான் 6 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை செய்கிறதுக்கு முன்னாடி சடே சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சுங்க. எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்குதுங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பொடியாக கட் பண்ண 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப ப்ரௌன் கலரில் ஆகணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். அஞ்சு பச்சை மிளகாய் கீரைட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. நம்ம கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாகவே செய்யலாங்க. ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கலந்து விட்டு மூடி போட்டுடலாம். தக்காளி நல்லா வெந்து சாஃப்ட் ஆகட்டுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குங்க. தக்காளி நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இது வேகட்டும். கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டுடலாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டுடலாம். தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தூவிக்கலாம். கலந்து விட்டுக்கலாங்க. இந்த தக்காளி தொக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சாடே சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.